ப்ரைஸ் அலாட் 11th ஆஃப் ஆகஸ்ட். இன்னைக்கு இசப்பா உங்களை பார்த்து சொல்கிறது, என் சாமர்த்தியம் என் கைபலன். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லி கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாக இருந்தேன்னு உபாகமம் 8:17 சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு வனாந்திரத்தின் கடுமையான பாதைகளை கடந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அந்த தருணத்தில் மோசே இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். ஏன்னா பொதுவாகவே நம்ம எல்லாருமே ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரும்பொழுதோ இல்லை வெற்றி அடையும் பொழுதோ இது என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய கைபலன், நான் கடினமாக உழைச்சதால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், என்னுடைய அறிவு நிமித்தமாக தான் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கேன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த கடினமான பாதையில் அந்த வனாந்திரத்தில் பசியாக இருந்த பொழுது வானத்து மன்னாவை கொண்டு போஷித்தது கர்த்தர் அப்படிங்கிறத மறந்துடுவோம். கானான் தேசத்தோட செழிப்பையும் வீடுகளையும் பொன்னையும் வெள்ளியும் பார்த்த பிறகு கடந்து வந்த பாதையை மறந்துடக்கூடாது. தேவன் பாராட்டின கிருபையை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இந்த நிலைமைக்கு நம்ம இருக்கோன்னா அதுக்கு காரணமே கர்த்தர் தான். கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அதில் ஏராளமான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கலாம், பலவீனங்கள் இருந்திருக்கலாம். அது எல்லாவற்றையும் தாங்கி கடந்து போக உதவி செய்தது கர்த்தர் தான். இன்றைக்கி நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை தான். அது என்றைக்குமே மறந்துடாதீங்க. எப்போதுமே என்னுடைய பலன், என்னுடைய சாமர்த்தியம்னு சொல்லாதீங்க. சிலர் வெளியே சொல்லாட்டாலும் இருதயத்துக்குள்ளே நினைப்பீங்க, இருதயத்திலும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தின் மூலமாக இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்க சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. இந்த வசனத்தின் மூலமாக நன்றி உணர்வோடு இருக்கணும்னு 3 காரியத்தை சொல்கிறேன். நீங்கள் வெற்றி பெறும் பொழுதோ இல்லை செல்வ காலத்திலோ தேவனை எப்போவுமே நினச்சிட்டே இருங்க, அவரை மறந்துடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்குமே நன்றி செலுத்துங்க, மன தாழ்மையோடு இருங்க. தேவனுடைய உடன்படிக்கையை, அவர் செய்த நன்மையும் எப்போவுமே மறந்துடாதீங்க. ஸ்டே வித் ஜீசஸ். ஹாவ் அ பிளஸ்ட் டே.